ஹலோ அண்ட் ஹாய், வெல்கம் டு என் சமையல் அறையில். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழி சூப்புங்க. இது சளி தொந்தரவு, நெஞ்சு சளி இருக்கவங்களுக்கெல்லாம் இது மாதிரி நாட்டுக்கோழி குழம்பு வச்சு சாப்பிடும்போது ஓரளவுக்கு ரிலீஃபாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க இந்த சூப்பும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற போஸ்ட்கெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த நாட்டுக்கோழி சூப் செய்ய தேவையான பொருட்கள் பார்த்தோம்னா, ஒரு கொத்து கருவேப்பிலை, 10 to 12 பூண்டு, சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கியிருக்கேங்க, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், தக்காளி 2 எடுத்துருக்கேங்க, நாட்டுக்கோழி 1/4 கிலோ, வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஒரு ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாகலாம் அரைக்கணும்னு இல்லைங்க, ஓரளவுக்கு பருன்னு அரைச்சா போதும். இது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி குக்கரில் தாங்க பண்ண போகிறோம். அதனால் குக்கரில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதும் நம்ம அரைச்சி வச்ச விழுதை இதில் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் 2 to 3 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த 2 தக்காளியை சேர்த்தி அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதையும் சேர்த்தி ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த மசாலா நல்லா அது கூட செட் ஆகுங்க. ஸோ இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருந்த 1/4 கிலோ நாட்டுக்கோழி இதில் சேர்த்தி இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இதை ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஏன்னா அந்த சிக்கனில் அப்போ தான் அந்த மசாலாவோட எசன்ஸ் எல்லாமே நமக்கு கிடைக்கும். பார்த்தாலே தெரியுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சிக்கன் நல்லா மசாலா கூட கோட்டாயிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் இன்றைக்கி 200 ml டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ குக்கரை மூடி வச்சிடலாங்க. குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. ப்ரெஷர் இறங்கினதும் ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா நல்ல சுட சுட கமன்னு நல்ல ஒரு ஸ்மெல்லோடு நம்மளோட சூப் ரெடியாக இருக்குங்க. பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்ல ஸ்மெல்லாக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்ச கொஞ்சம் கொத்தமல்லி தலையை சேர்த்திக்கலாம். அது கூடயே உங்களுக்கு தேவையான அளவு பெப்பர் தூள் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பெப்பர் தூள் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தேவையான அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப் ரெடி. இந்த பொருளெல்லாம் இருந்ததுன்னா ஒரு 1/4 மணி நேரத்தில் நம்மளோட நாட்டுக்கோழி சூப் ரெடிங்க. பாருங்கள், பார்க்கவே நல்லா மணமாக இருக்குது. இது பார்த்தோம்னா ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குங்க. ஹோட்டலில் நம்ம கிளியர் சூப்பெல்லாம் குடிக்கிறோம்லங்க, அது மாதிரி தான் இருக்கும். இந்த சூப் பார்த்தோம்னா நெஞ்சு சளி, நார்மல் சளி, தலைவலி, தொண்டை கரகரப்பு இது இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த சூப் குடிக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் இதமாக இருக்குங்க. ஸோ நீங்களும் மறக்காமல் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். பி ஹாப்பி அண்ட் கீப் ஸ்மைலிங்.